ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டான ஒரு வீடியோ தான். என்னென்னா தூண்டி போட போகிறோம். ஜிலேபி மீன் பிடிக்க தூண்டி போட போகிறோம். நானும் கிளம்பிட்டேன். இங்கே பாருங்கள், இதுதான் என்னுடைய தூண்டி. எவ்வளோ மீன் பிடிக்கணும்னு இன்றைக்கி பார்க்கலாம் வாங்க. இதெல்லாம் தண்ணியில் எடுத்து போகிறதுக்கான எங்களுடைய போட்டுங்க. பாருங்கள் எவ்வளோ போட்டு இருக்குன்னு பாருங்கள். இப்போ நானும் அதை போட்டிருக்காரு, அங்கே போய் நானும் போய் தூண்டி போட போகிறேன். எவ்வளோ ஜிலேபி மீன் ஆகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. யூடியூப் சேனலுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பெல்லுங்கிற பட்டன் இருக்கும், உங்கள் பொண்ணான கையால் அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம் அமுக்கிடுங்க. உங்களால் முடிஞ்ச ஒரு 100 சப்ஸ்கிரைப் வந்தால் அவங்க குடும்பம் செழிக்கும், அவங்கள சுற்றி உள்ள எல்லாரும் செழிப்பாங்க. கண்டிப்பாக ஆதரவு கொடுங்க நண்பர்களே. வீடியோவை தள்ளாமல் பாருங்கள், என்னுடைய ஆதரவு கண்டிப்பாக உண்டு. அந்த இடத்துக்கு போயிட்டோம். பாருங்கள் மண்புழு. இப்போ மண்புழு கோக்கணும் தூண்டியில். 2 முள் தான் கட்டியிருக்கேன், தூண்டி முள்ளில் 2 முள்ளையும் மண்புழு கோர்த்து சைஸ் ஆகுதா, சின்ன தான் தூண்டி போட போகிறோம். எப்படியா? ம் ஆ ம் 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 அவ்வளோதான், தூண்டி போட ஆரம்பிச்சிட்டோம். போட்டு ஒரு 2-3 வாட்டி போட்டோன்னே பாருங்கள் ஒரு ஜிலேபி ஒன்று ஆகிடும். இப்போ பாருங்கள், இதான் ஃபஸ்ட்டு ஜிலேபி. ஆனால் கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும். எல்லாம் ஓரளவுக்கு திட்டமான சைஸ் தான். இங்கே பாருங்கள், இந்த மீனை எத்தனை பேர் பார்த்துக்கிறீங்கன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நல்ல சைஸான ஜிலேபி தான் இது. பாருங்கள், இதெல்லாம் ஆட்டம் போடுது பாருங்கள். ஒரு 5 நிமிஷத்துக்கு நம்மளுக்கு மீனே ஆப்பிடல, அதுதான் கொஞ்சம் அதில் ஸ்கிப் பண்ணிட்டேன். இதுவும் ஒரு நல்ல சைஸான ஜிலேபி தான். இதுவும் ரொம்ப ஆட்டம் காட்டுது. பரவாயில்ல, ஓரளவுக்கு திட்டமான சைஸ் ஜிலேபி தான் இது. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அருமையாக
2 ஜிலேபி. மொத்தமாக பாருங்கள், ஒரு 3 கிலோ ஜிலேபி பிடிச்சாச்சு. அதுதான் வீட்டுக்கே வந்துட்டேன் நான். ஏன்னா ரொம்ப வெயில் ஆயிடுச்சு, அதனால் வீட்டுக்கு வந்துட்டேன். சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.